என்னடா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, நம்ம தான் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டோமான்ட்டு போயிட்டு உள்ள மணியை பார்த்தா மணி 10:30. என்னடா இவ்வளோ இருட்டாக இருக்குன்ட்டு வெளியே வந்துட்டு நல்லா சுற்றி பார்த்தா மழை பெஞ்சிருக்கும் போல். கிளைமேட்டே ஒரு மாதிரி இருக்கனால காலையில் எதுவுமே சாப்பிட்றதுக்கு தோணலை. சரி அப்படின்ட்டு மதியத்துக்கு சமைச்சிடலாம் அப்படின்ட்டு நீ குஸ்கா ரெசிபி தான் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். புதினா இல்லைன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தேன். அப்போ தான் பார்த்தேன் இந்த ஜெல்லி. நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் ₹1 ஜெல்லி குட்டியுண்டாக இருக்கும். இது வந்து ₹2 ஜெல்லி போல். அதுக்கும் வந்து ராலாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் முன்னாடி டேஸ்ட்டு மாதிரி இல்லை. அப்பயும் ஒரு ஜெல்லி வாங்கிட்டு பிரிக்க ரொம்ப கஷ்டப்படும். இப்போயும் அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒருவேளை அதுக்காக தான் இப்போ ஸ்ட்ராவை கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. குஸ்கா எப்போதும் செய்கிற மாதிரி செய்யாமல் பச்சை மிளகா, வெங்காயம் 2, புதினா, கொத்தமல்லி, சின்னதாக இஞ்சி, 3 பல் பூண்டு போட்டு அரைச்சி செஞ்சேன். சைடிஷ்க்கு வெறும் அவிச்ச முட்டை மட்டும்தான் பண்ணியிருந்தேன், வேறு எதுவுமே பண்ணலை. குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசமாக இருந்துச்சு. நிஜமாகவே சொல்கிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே இருந்துச்சு. சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். என்னடா சத்தமாக கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. நல்லா அடித்து ஊற்றிட்டு போயிடுச்சு. ஒரு வாரம் அடித்த வெயிலுக்கு இப்போ தான் கிளைமேட்டு ஜில்லுன்னு இருக்குது. மழை வருன்றது தெரியாமல் நான் பேசாட்டுக்கு துணியை வேறு ஊற வச்சுட்டேன். நான் போய் துவைக்கணும். பாய்.